ஸ்லோகம் வாசிக்கணும்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க டிவோட்டீஸ். நான் உங்களோட நேம் கால் அவுட் பண்றேன், நீங்க அப்போ வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் வாசிக்கணும்னா ஹேண்ட் ரைஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். எல்லாரும் நியூவா ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லா டிவோட்டீஸ்க்கும் எங்களோட வணக்கங்கள். அவசியம் எல்லாரும் தினமும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி நல்லபடியா பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி பகவானை அடையணும், திருப்தி பண்ணணும். அந்த ஒரு தொடக்கத்தோட நம்ம இந்த கிளாஸ ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை கிளாஸஸ் 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 4வது அத்தியாயம். இது வரைக்கும் நம்ம 3 அத்தியாயங்கள் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்கறது 4வது அத்தியாயம், ஞான யோகம், அறிவின் யோகம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யோகம் அப்படின்றது பகவானோட நம்மள சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சாதனம், சரிங்களா? அதுல நம்ம அதாவது ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடிய சாதனம் தான் யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எந்தெந்த வகையில இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற செயல்கள் மூலியமா, அப்ப அது கர்ம யோகம். அப்புறம் ஞானத்தை விருத்தி செய்யறதன் மூலியமா அது ஞான யோகம். அப்புறம் தியானத்தின் மூலியமா அது அஷ்டாங்க யோகம். அப்புறம் பக்தியின் மூலியமா அது பக்தி யோகம், சரிங்களா? இந்த மாதிரி 4 விதமா நம்ம பகவானே நம்ம ஆத்மாவை பரமாத்மாவோட இணைக்க முடியும் அப்படின்றத எங்க தாத்பரியம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஞான யோகம், அறிவின் யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவத்கீதையில நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம், என்னென்ன ஞானங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 விஷயங்கள், சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பகவத்கீதையில. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஈஸ்வரா, பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம், சரிங்களா? ஏன்னா இந்த உலகத்தை யார் படைச்சிருக்காங்க, இந்த உலகத்தெல்லாம் யாரு பரிபாலிக்கிறாங்க, யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, யார் இதை நல்லபடியா அனுகிரகம் பண்ணி மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஒரு பொருள் இருக்குனாலே அதை உருவாக்குனவங்கன்னு யாராவது இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப நம்மள இந்த உலகம் நம்மள ஆத்மா நம்மளையும் எல்லாரையும் உருவாக்குனது யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பகவானை நம்ம எந்தெந்த ரூபம் மூலியமா நம்ம பார்க்கலாம், அவங்களோட குணங்கள் என்ன, அவங்களோட லீலைகள் என்ன, இதெல்லாம் நம்ம நிறைய விஷயம் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறது எதனால நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, பகவானை பத்தி நம்ம எவ்வளவு தெரிஞ்சுக்கிறோமோ அவ்வளவு நம்மளுக்கு பகவான் மேல நமக்கு அன்பு ஏற்படும், அந்த சம்பந்தம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், பகவானோட நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு உறவு ஏற்படும், சரிங்களா? அதனால நம்ம நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம பகவத்கீதையில பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் ஜீவா அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஜீவான்றது நம்ம ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன, 2வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம். ஆத்மான்றது சச்சிதானந்த ஸ்வரூபம், என்னைக்குமே அழியாதது, நித்தியமானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வர்றது. அதற்கப்புறம் பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறோங்களா, அது மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ன்றது பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில ஈடுபடணும், ஆத்மா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இந்த மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும். அப்போ ஆத்மான்றது நித்தியமானது, பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மாவை பத்தின நிலைப்பாட்டை நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். இன்னொன்னு, ஆத்மா எதனால இந்த ஜட உலகத்துல சிக்குண்டு இருக்கு அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, பிரகிருத்தினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முக்குணங்கள், இந்த ஜட உலகம் நம்ம எல்லாம் இங்க இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் இப்ப பகவானோட கோலோகம் வைகுண்டத்துல இல்ல, இங்க ஜட உலகத்துல இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முக்குணங்களோட தாக்கத்தினால அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த முக்குணங்கள்னா என்னன்றது தெரிஞ்சுக்கணும். அப்ப இதுல எதனால நம்ம எப்படி நம்ம பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த முக்குணங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையை நல்லபடியா தெரிஞ்சுக்கும் பட்சத்துல. அப்ப இன்னொன்னு என்னன்னா, டைம், காலா அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் தான் காலமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். டைம் ஃபேக்டர் எல்லாத்துக்குமே உண்டு. இந்த ஜட உலகத்துல
எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் முடிவு அப்படின்றது உண்டு. நமக்கு பிறப்பு இறப்புன்னு உண்டு. இங்க உள்ள பொருட்கள் எல்லாத்துக்குமே ஆரம்பம் முடிவு, மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட்னு உண்டு இல்லைங்களா? அப்ப எல்லாத்துக்குமே ஒரு அளவுகள், நாளுக்கு கூட பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் அப்படின்றது நம்ம கணக்கு பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி காலம் அப்படின்றது ஒண்ணு உண்டு. அது பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் பத்தின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா கர்மான்றது நம்ம செய்யற செயல்கள். செயல்களை தான் நம்ம கர்மான்னு சொல்லுவோம் சான்ஸ்கிரிட்ல. அப்ப நம்ம தினப்படி செயல்கள்ல ஈடுபடுறோம் இல்லைங்களா? அது என்ன மாதிரி செயல்கள்ல நம்ம ஈடுபடணும் அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். நம்மளுக்கு பந்தம், ஏன்னா செயல்கள் மூலமா நமக்கு கர்ம பலன் கிடைக்கும். அப்போ அதனை நம்ம அனுபவிப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி செயல்களுக்கு கர்ம பலன் இருக்குன்ற பட்சத்துல அந்த கர்மத்தை செயல்களை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றது நம்ம சிறப்பாக தெரிஞ்சுப்போம். அப்ப இத்தனை விஷயங்கள், ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, காலா, கர்மா, இதெல்லாம் நம்ம பகவத்கீதையை நல்லபடியா தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நமக்கு புரிய வரும். இன்னைக்கு நம்ம ஞான யோகம் பார்க்க போறோம். அறிவின் யோகம் அது என்ன அப்படின்றத நம்ம நல்லபடியா பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்தோட. ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி. யாரும் மங்களாச்சரன் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மாதாஜி ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கட்டும் மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுங்க பிரபுஜி. மங்களாச்சரன் வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண பிரபுஜி, மங்களாச்சரன் வாசிக்கிறீங்களா? அது டிஸ்ப்ளே பண்ணாதான் வாசிக்க முடியும் மாதாஜி. இல்ல நான் புக்ல இருக்கிறது வாசிக்கிட்டோம்ல? அவசியம் பிரபுஜி, கண்டிப்பா. புக்ல ஓம் அஞ்ஞான திமிராஞ்சாய ஞானாஞ்சாய மக சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோ அபிஷிஷ்டம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததாதி ஸ்வய பதாத்யம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ ஸ்ரீயுத பாத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவைஸ்ய ஸ்ரீ ரூபம் சாட்சியாரதம் சக கன ரகு நாதாநிதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதாதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சக கன லலிதா ஸ்ரீ விசாகம். ஏ கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்தா ராதாகாந்தா நமோஸ்துதே. சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்த வனீஸ்வரி விஷ்ணானி சூதே தேவி பிரணாமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்ப தர்விஷ்ய கிருபா சிந்து வயச ஏவச பதினானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நம. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர் பக்த இருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so much பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 4 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 3ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். துரத்தல் அல்லது செயல், ஏக்கம் மத அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது செயல்களையே துறக்கிறது சிறந்ததா இல்ல செயல் புரியறது சிறந்ததா அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதற்கு பகவான் நிறைய உபதேசங்கள் கொடுத்திருந்தாங்க. நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா பத்தி நம்ம பார்த்தோம். நேதம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்ம காண்டம், கர்ம யோகா, பிரவருத்திம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள் அப்படின்றதுல எத் ஆசிரத்தி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்றதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுட்டோம். மிகப்பெரிய எதிரி இக வைரினம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதாவது லஸ்ட்,
ஆசை, காமம், இதுதான் நம்மளோட எதிரி அப்படின்றத பார்த்தோம். அதோட 3 நிலைப்பாடுகளை பார்த்தோம். அதுல இருந்து நம்மளை வெளியில எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்த்தோம். நம்மளோட புலன்களை எல்லாம் எப்படி பக்தி சேவையில ஈடுபடுறது அப்படின்றதை நம்ம அந்த சேரியட் விஷயம் அந்த ஸ்லைட் பார்த்தோம் இல்லைங்களா, அதன் மூலமா நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 4 பார்க்க போறோம். கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு 4.1-10 வரைக்கும் ஏவம் பரம்பர பிராப்தம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார் அப்படின்னு 4.11-15 வரைக்கும் ஏயதா மாம் பிரபாதி யந்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். கர்மயோகா 4.14-24 ஸ்லோகம் வரைக்கும் கர்மனோகி அபி போத்தவியம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் 4.25-33 வரைக்கும் ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் 4.34-42 வரைக்கும் தத் வித்தி பிரணிபாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா, இது எல்லாமே நம்ம ஸ்லைட்ஸோட நம்ம நல்லபடியா பார்க்கலாம். துர்கா மாதாஜி யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஸ்லோகம் 4.1. விஜயலட்சுமி மாதாஜி. அவசியம் மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण हरे माताजी. कृष्ण माता. हरे कृष्ण माताजी. प्रणाम्स. प्रणाम्स माता जी. ओम श्री कृष्ण परब्रह्मणे नमः. ओम श्री परमात्मने नमः. श्रीमद् भगवत गीता अथ चतुर्थोऽध्यायः ज्ञान कर्म संन्यास योगः. श्री भगवानुवाच इमं विवस्वते योगम् प्रोक्तवानहमव्ययम् विवस्वान्मनवे प्राह मनुर्इक्ष्वाकवे ब्रवीत्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுத கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, இப்போ பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை, பகவத்கீதை அதுதான் யோக விஞ்ஞானம், யோகம். இதுல நிறைய யோகங்கள் இருக்கு இல்லைங்களா. யோகம்ன்றது என்னது? நம்மளுக்கு பகவானோட கனெக்ட் பண்ற சாதனம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அழிவற்ற எப்பயும் நித்தியமான இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு, ஃபர்ஸ்ட் பகவான் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு முன்னாடியே கொடுத்திருக்காங்க. யாருக்குன்னா சூரிய தேவனான விவஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, விவஸ்வான் அதுக்கப்புறம் யாருக்கு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா மனித குல தந்தை மனுவுக்கு. நம்ம எல்லாரும் மனிதர்கள்ல யார்கிட்ட இருந்து உருவானாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மனு கிட்ட இருந்துதான் மனிதர்கள் உருவானாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மனு யாருக்கு கொடுத்தாங்கன்னா இஷ்வாகு மன்னனுக்கு, அவங்க தன்னோட சந்ததிகளுக்கு அதை முறையே கொடுத்தாங்க, உபதேசித்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, இதுதான் அப்ப பகவத்கீதைன்றது பகவான் ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்திருக்காங்க? சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு விஷயமும், இஷ்வாகு அப்படின்றவங்க ராமர் தோன்றின அந்த வம்சத்துல இருக்கிறவங்கன்னு தெரியும் இல்லைங்களா. ராமர் அவதாரம் பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா சூரிய குல தோன்றல் அப்படின்னு நம்ம அவங்கள சொல்லுவோம் இல்லைங்களா. அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க மூதாதையர்ல இஷ்வாகுன்றவங்களும் வருவாங்க. அப்ப சூரிய குலம் சூரியனுக்கு கொடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் மனுவுக்கு கொடுத்திருக்காங்க, மனு இஷ்வாகு, அப்புறம் ராமச்சந்திர பிரபு. இப்படி நம்ம வரிசையா அந்த குலத்தை பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப அந்த முறையில என்ன ஆகுது, பகவத்கீதையும் உபதேசம் அதாவது சங்கிலி தொடர வந்துகிட்டே இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.2 ஸ்லோகம். ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. एवं परंपरा प्राप्तम् इमं राजऋषियो विदुः सकाकालेनेक मगधा योग नष्ट परन्तप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு இவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. இந்த மாதிரி இஷ்வாகு எல்லாருக்கும் இது பரிமாறப்பட்டு வந்திருக்கு இல்லைங்களா இந்த யோகம் பகவத்கீதை. இது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. எப்பயுமே ராஜ்யம் ஆள்றாங்க இல்லைங்களா, ஆட்சி பண்றாங்க இல்லைங்களா, அவங்கதான் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் இந்த ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே. அதனாலதான் எப்பயுமே மன்னர்களா இருந்தாலுமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தன்னோட விருப்பப்படி அப்ப எந்த இடத்துலயுமே அவங்க முடிவெடுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, குருவை அவங்க அணுகி அவங்க என்ன சொல்றாங்களோ. ஏன்னா குரு
அதாவது பிராமணர்கள் குரு இருப்பாங்க, ஒரு ஒரு அரசருக்கும் ஒரு குரு இருப்பாங்க இல்லைங்களா. இப்ப ராமரா இருக்கும்போதே பகவானுக்கு யார் இருந்தாங்க, வசிஷ்டர் இருந்தாங்க. அப்புறம் வந்து இவங்களுக்கெல்லாம் யார் இருந்தாங்க, மகாபாரதத்தில் நம்ம பார்த்தோம்ல பாண்டவர்களுக்கு, அவங்களுக்குலாம் வந்து துரோணாச்சாரியர் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி குருக்களின் அனுமதியோட அவங்க கிட்ட ஆலோசனை பெற்று அதற்கப்புறம் தான் அவங்க தன்னோட முடிவுகளை எடுப்பாங்க. எதனால அப்படின்னா குருக்களுக்கு நல்லபடியா தெரியும் எது தர்மம் அதர்மம் அப்படின்றது. அவங்க நல்லபடியா அந்த வழிகாட்டல் அவங்க மன்னர்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி மன்னர்களும் என்ன பண்ணுவாங்க, தன்னோட ஆட்சியை நல்லபடியா திறன்பட தர்ம வழியில அவங்க நடத்துவாங்க. அப்படின்றதுனால இந்த உபதேசம் பகவத்கீதை எல்லா புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் பகவத்கீதை உணர்ந்து ஆட்சி பண்றாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, கண்டிப்பா தர்ம வழியில ஆட்சி பண்ணுவாங்க. எங்கேயுமே தர்மம் செழிச்சிருக்கும் இல்லைங்களா. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே அந்த பரிமாற்றம் விட்டு போனதுனால என்ன ஆகுது, இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப பகவான் ஞானத்தை யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காங்க, வேதம் ஞானம் இதெல்லாம் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மாவுக்கு, மகாலட்சுமிக்கு, சிவபெருமானுக்கு, சனத்குமாரர், இந்த மாதிரி 4 பேருக்கு அவங்க கொடுத்திருக்காங்க. சரிங்களா. பகவான் உபதேசம் பண்ணவங்க இவங்க 4 பேர். அப்புறம் இவங்க வழியா பிரம்மா, அவங்க வழியா மத்வாச்சாரியர் வராங்க, அவங்க வழியா அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது. அது மாதிரி மகாலட்சுமிக்கு கொடுத்தது ராமானுஜாச்சாரியார் மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வருது. அது மாதிரி சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணது விஷ்ணு சுவாமி மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகள், சனத்குமாரர்களுக்கு கொடுத்தது நிம்பகாச்சாரியர் மூலியமா அடுத்தடுத்த தலைமுறைகள். அப்போ நம்ம இப்போ இங்க பாத்தீங்கன்னா இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம சம்பிரதாயம், பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய சம்பிரதாயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா. பகவான் அவங்க யாருக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க, பிரம்மாவுக்கு, பிரம்மா நாரதருக்கு, அப்புறம் மத்வாச்சாரியர். அதுல இருந்து அப்படியே வரிசையா என்ன பண்றாங்க, நிறைய குருமார்கள் ஆச்சாரியர்கள் மூலியமா இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம கேட்கிறோம் பகவத்கீதைனா ஆச்சாரியர்களோட வழியோட நம்ம கேட்கறதுனால நம்ம யாருகிட்ட இருந்து கேட்கறது அர்த்தமாகுது, பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து நேரடியா கேட்கறது அர்த்தமாகுது. சரிங்களா. அப்ப அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்மீகத்தை நம்ம நல்லபடியா நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோம் அப்படின்னா இந்த 4 சம்பிரதாயத்துல ஒரு சம்பிரதாயத்தை நம்ம என்ன பண்ணணும், அவசியம் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா. இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம சம்பிரதாயம், இது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம்ன்றது ராமானுஜாச்சாரியர் அவங்களோட இது வழியில வர்றது. அந்த மாதிரி இவங்க 4 பேருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடல்ட்ரேஷனுமே இருக்காது. பகவான் பகவத்கீதை எந்த கண்ணோட்டத்துல எந்த அர்த்தத்தோட கொடுத்தாங்களோ அதே அப்படி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொடுப்பாங்க. அதனாலதான் ரொம்பவே அத்தன்டிகேட்டடா இருப்பாங்க. வெளியில உள்ள எந்த விஷயத்தையும் என்ன பண்ண மாட்டாங்க, ஆட் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப பியூரா அந்த நாலேஜ் நல்லபடியா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அடல்ட்ரேஷனும் இல்லாம போய் சேரணும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அப்படின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா யாரோ ஏதோ சொன்னாங்க, புதுசா ஒரு குருமார்கள் வருவாங்க, அவங்க ஏதோ சொல்றாங்க, இப்ப யாரோ ஒருத்தவங்க சும்மா ஒரு சம்மரி போடுவாங்க பகவத்கீதைக்கு, அவங்க சொல்றதை நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம போனோம்னா அதுல அவங்களோட சுய கருத்துக்கள் அதிகமா இருக்கும். பகவான் சொன்ன விஷயங்கள் என்ன ஆயிடும், கொஞ்சம் கம்மி ஆயிடும். அந்த மாதிரி உள்ள விஷயங்களை நம்ம என்ன பண்ணவே கூடாது, நம்ம சரியா நம்ம அந்த மாதிரி பாதையில் நம்ம போகவே கூடாது. அப்படி போனோம்னா நம்ம சரியான பாதையில் நம்ம இருக்கோமா அப்படின்றது தெரியாம போயிடும். சரிங்களா. அதனால நம்மளுக்கு ஆன்மீகத்துல நல்லபடியான பாதையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா இந்த 4 சம்பிரதாயத்துல ஒரு சம்பிரதாயத்தை நம்ம நல்லபடியா கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சோம்னா நம்ம பகவானோடயே தொடர்புல உள்ளது மாதிரி. சரிங்களா. நேரடியா இப்ப கிருஷ்ணர் வந்து நம்ம கிட்ட பகவத்கீதையை சொல்றாங்களான்னா அர்ஜுனர் அளவுக்கு அந்த பரஸ்பரம் நம்ம கிட்ட இருக்கானா கிடையாது. ஆனா கிரந்தத்தின் மூலியமாக பகவான் கொடுத்த பகவத்கீதை பாகவதம் மூலியமா நம்ம என்ன பண்றோம், பகவானோட நம்ம அசோசியேட் ஆயிட்டு இருக்கோம். அதனாலதான் அதெல்லாம் கிரந்த வடிவத்துல பகவான் நம்ம கூட இருக்காங்க. பகவான் கொடுத்த உபதேசங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா கிரகிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது யார் மூலியமா தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதை நம்ம தனியா படிச்சோம்னா அதோட உள்ள அர்த்தத்தை நல்லபடியா நம்மளுக்கு எடுத்துக்கிறதுக்குன்றது அவ்வளவு ஈஸியா இருக்காது. சரிங்களா. அதே இந்த மாதிரி ஆச்சாரியர்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதோட தாத்பரியத்தை நம்மளால இன்னும் சீக்கிரமாவே நல்லபடியா புரிதலுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 4.5 ஸ்லோகம். ஜானகிராம் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु जी। श्री भगवान वास बहुनि में यदीदानि जन्मानि तव सार्जुन तान् यहं वेद सर्वाणि नत्वं वेद परंदभ। हरे कृष्णा माता। हरे कृष्ण प्रभु जी, थैंक यू सो मच।
ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர் அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. சரிங்களா? என்ன என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து அதாவது இங்க வந்து என்னன்னா அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கிருஷ்ணர் யார் முன்னாடி இருக்காங்க, பகவான் யார் முன்னாடி இருக்காங்க, அர்ஜுனர் முன்னாடி இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் இப்ப என்ன சொன்னாங்க, நான் வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன். அப்ப விவஸ்வான், இஷ்வாகு அந்த வழியில பார்த்தோம்னா ராமர் அவங்க எல்லாமே திரேதா யுகத்துல உள்ளவங்க இல்லைங்களா? இப்ப அர்ஜுனரும் கிருஷ்ணரும் எந்த யுகத்துல இருக்காங்க, துவாபர யுகத்துல, அதுவும் கடைசியில இருக்காங்க. அப்படின் போது அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துருது, நாங்க நீங்க ஒன்னாதானே இருக்கோம், அப்புறம் நீங்க மட்டும் எப்படி வந்து திரேதா யுகத்துல அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல நீங்க வந்து இதை வந்து கொடுத்திருக்கேன்னு சொல்றீங்க அப்படின்றத பகவான்கிட்ட கேக்குறாங்க. அதற்கு பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. இந்த அத்தியாயத்துல இருந்துதான் பகவானை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல பகவானை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுப்போம். ஈஸ்வரா அப்படின்றது இந்த அத்தியாயத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். என்ன அப்படின்னு சொல்றாங்க பகவான், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம், ஆத்மாவும் பரமாத்மாவும், அதாவது பிறப்பற்றவங்க ஆரம்பமற்றவங்கன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்ப நிறைய பிறவிகள் ஆத்மாக்கள் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் அதே மாதிரி பகவான் நிறைய லீலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் பகவானால நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. இந்த இடத்துலதான் நம்ம என்ன செய்யறோம், ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் வேறுபாடு இருக்குன்றதை நம்மளால உணர முடியுது இல்லைங்களா? சச்சிதானந்த ஸ்வரூபம் தான் ரெண்டு பேரும், அன்பான் தான், பிகினிங்லெஸ் தான், தொடக்கம் இல்லாதவங்க தான். ஆனாலும் ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்னா அப்படின்னா கிடையாது. பகவான் வந்து எல்லாத்தையும் படைச்சவங்க, முக்குணங்களை அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவங்க. ஆனா நம்ம முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் வந்து விபு, நம்ம ஆத்மான்றது அணு. பகவானுக்கு ஒரு லிமிட் எல்லாம் கிடையாது, அன்லிமிட்டடா இருக்கும் அவங்களோட சக்திகள் எல்லாம். நம்மளோட சக்திகள்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி வித்தியாசங்கள் உண்டு. அப்ப இங்க பகவான் என்ன சொல்றாங்க, எல்லாவற்றையும் என்னால் நினைவில் கொள்ள முடியும். இது வரைக்கும் என்ன நடந்ததோ, நடக்கிறதோ, நடக்க போறதோ எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வனே அது உன்னால் முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் முதல் விஷயம் நம்ம பகவானை பத்தி நம்ம இந்த அத்தியாயத்துல தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மாவின் ஆயுள் காலம் இங்க நம்ம பார்க்கிறோம். எல்லாமே ஒரு கால அளவில் தான் இருக்கு இந்த ஜட உலகத்துல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகமே உருவாகி மறுபடியும் அவ்யக்த நிலைக்கு வருது அப்படின்றதே பகவானோட ஒரு மூச்சளவு தான். சரிங்களா? காரணோதய கஷ்டாய விஷ்ணுவா பிரஜாநிதியில இருப்பாங்க. மூச்சை வெளியில விடும்போது இந்த உலகங்கள் எல்லாம் ஒரே ஒரு உலகம் கிடையாது, நம்ம இருக்கிறது மட்டும் கிடையாது இந்த ஜட உலகம்ன்றது. இது மாதிரி நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து இந்த பிரஜாநிதியில மிதந்துட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் பகவானோட மூச்சை வெளியில விடும்போது பகவானோட திருமேனியிலேருந்து வெளியில வரும். திரும்பி பகவான் மூச்சை உள்ள இழுக்கும் போது எல்லாமே பகவானோட திருமேனியில அவ்யக்த நிலைக்கு போயிடும் அப்படின்றதாங்க தாற்பயம். அப்ப எல்லாத்துக்குமே கால அளவு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இன்னொன்னு என்னன்னா, இந்த பத்தி நம்ம வந்து கோலோக சாட்ல 8வது அத்தியாயத்துல இன்னும் கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவின் ஆயுள் காலம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். நம்ம அதற்கு இந்த ஸ்லைட்ல கீழே இருந்து நம்ம வந்தோம்னா நல்லபடியா ஒரு புரிதல் ஏற்படும். இங்க பாத்தீங்கன்னா கலியுகம், நம்ம இருக்கிற யுகத்தோட பெயர் கலியுகம். அதோட அளவுகோல் என்ன, கால அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள். சரிங்களா? அதே கலியுகம் அதாவது 4,32,000 ஆண்டுகள். அதே வந்து கலியுகம் இன்டூ 2 மல்டிப்ளை பண்ணோம்னா துவாபர யுகத்தோட கால அளவு கிடைக்கும். கலியுகம் இன்டூ 3 திரேதா யுகத்தோட கால அளவு. கலியுகம் இன்டூ 4 சத்தியுகத்தோட கால அளவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப கலியுகத்தை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 4,32,000 ஆண்டுகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப இந்த 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 யுகமும் ஒன்னா சேர்ந்ததுதான் திவ்ய யுகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? திவ்ய யுகம்ன்றது இந்த 4 யுகங்களையும் சேர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இந்த ஒரு யுகத்துக்கும் நடுவுல சந்தியாஸ் அப்படின்னு ஒரு இடம் உண்டு, அமைப்பு உண்டு. சரிங்களா? சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் நடுவுல, அப்புறம் அதே மாதிரி திரேதாயுகத்துக்கும் துவாபர யுகத்துக்கும் நடுவுல அந்த மாதிரி சந்தியாஸ் அப்படின்னு இருக்கும். இப்ப நமக்கு வந்து நைட்டு முடிஞ்சு பகல் ஆரம்பிக்கும் போது பிரம்ம முகூர்த்தம் ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி சாயந்தரம் பாத்தீங்கன்னா சந்தியா காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஒரு கால அளவு நம்ம கொடுக்குறோமே, அந்த மாதிரி யுகங்கள் இணையும் போதும் சந்தியாஸ் அப்படின்றதும் உண்டு. அப்போ இந்த மாதிரி திவ்யயுகம் இருக்கு இல்லைங்களா? இந்த திவ்யயுகம் 1000 முறை சுழற்சி, இந்த மாதிரி 4 யுகமும் 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது.
அதே மாதிரி இன்னொரு 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட இரவு பொழுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிரம்மாவோட ஒரு நாள் அப்படின்றது திவ்ய யுகம் 2000 முறை சுழற்சி எடுக்கணும். அப்போ பிரம்மாவோட ஒரு நாள் கணக்கு வருது. சரிங்களா? முழு நாள், இரவு பகல் இரண்டும் சேர்ந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள், பிரம்மாவோட ஒரு நாள்ல எத்தனை மனுக்கள் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மனுக்கள் இருப்பாங்க, ஆட்சி பண்ணுவாங்க. சரிங்களா? மனுக்கள் அப்படின்றவங்க மனிதர்கள்ல அவங்க கிட்ட இருந்த சந்ததிகள்லாம் உருவாகுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல மனுக்கள் அவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்க? 14 மனுக்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு மனு எவ்வளவு திவ்ய யுகங்களை ஆட்சி பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மாவோட ஒரு நாள்ல 71 திவ்ய யுகங்களை அவங்க ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப 14 மன்வந்திரங்கள் ஒரு பிரம்மாவோட ஒரு பகல் பொழுதுக்கு, அதுக்கப்புறம் 15 சந்தியாஸ் இதுவும் வந்து அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, நம்ம எர்த்லி இயர்ஸோட கால்குலேட் பண்ணோம்னா 311.04 லட்சம் கோடி ஆண்டுகள். இதுதான் பிரம்மாவோட ஒரு பகல் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதே மாதிரி சம அளவு பிரம்மாவோட இரவும் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாவோட ஆயுள்ன்றது 100 ஆண்டுகள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் பிரம்மாவோட ஆயுள். இப்போ உள்ள பிரம்மாவோட ஆயுள் காலம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதுல கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு. பிரம்மா இப்ப அதாவது ஒரு தடவையும் இந்த ஜட உலகம் பகவானோட திருமேனிலேருந்து வருது இல்லைங்களா? அப்பெல்லாம் வந்து பிரம்மா அப்படின்றவங்க மாற்றம் அடைவாங்க. அதாவது பிரம்மா தேவர்கள் எல்லாருமே வந்து வேற வேற. யாரு வந்து இப்ப எப்படி இந்திரன் ஆகணும்னா அஸ்வமேத யாகம் 100 பண்ணா இந்திரன் யாரு வேணாலும் ஆகலாம் இல்லைங்களா? அதே மாதிரி பிரம்மாவோட இடத்திற்கும் யாரு வேணாலும் இருக்க முடியும். அதற்கான சரியான தபஸ் செஞ்சா அந்த இடத்தை அடைய முடியும் அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப இப்ப பிரம்மா இருக்கிற அவங்களோட ஆயுள் காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மா வந்து 50 ஆண்டுகளை கடந்து விட்டார் அப்படின்றத பார்க்கிறோம். 6 மன்வந்திரங்கள் முடிஞ்சு போச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இப்ப உள்ள யுகங்கள் திவ்ய யுகத்தோட சுழற்சியில 4 யுகங்களில் 27 சுழற்சிகள் முடிஞ்சிச்சு. சத்தியுகா, திரேதாயுகா, துவாபர யுகா இதுவும் முடிஞ்சு போச்சு. இப்ப கலியுகம் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5,117 ஆண்டுகள். இதுலயே கொஞ்சம் அதிகமா இருக்கும். சரிங்களா? 5,200 years அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுதான் இப்போ அதான் 4,32,000 கலியுகத்தோட அளவு காலம். ஆனா இப்ப நம்ம எவ்வளவுதான் கடந்திருக்கோம்? வெறும் 5,200 ஆண்டுகள் நம்ம கடந்திருக்கோம். அதாவது 200 120 ஆண்டுகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இப்ப உள்ள பிரம்மாவோட வாழ்க்கை எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 155.522 trillion years அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மனுவோட வாழ்க்கையும் நம்ம எப்படி எவ்வளவு இருக்கு ஆண்டு காலம் அப்படின்றது நம்ம பார்ப்போம். 4 யுகங்கள் 27 முறை சுழற்சி முடிஞ்சு போச்சு. மனுக்கள் எவ்வளவு திவ்ய யுகங்கள் ஆட்சி பண்ணுவாங்க? 71 திவ்ய யுகங்கள் இல்லைங்களா? அதுல 4 யுகங்கள் 27 முறை சுழற்சி முடிஞ்சு போச்சு இந்த மனுவோட ஆட்சி காலத்துல. இப்ப உள்ள திவ்ய யுகத்திலையும் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் இது முடிஞ்சிருச்சு. கலியுகமும் வந்து 5,120 ஆண்டுகள் கிட்ட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனுவின் வாழ்க்கை, இப்போ உள்ள மனுவோட வாழ்க்கை வந்து 120 மில்லியன் இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்குன்றத நம்ம பார்க்கிறோம். மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது. கீதை இறைவன் தனது சீடனான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அப்ப மனு உருவாக்குறதுக்கு முன்னாடி யார்கிட்ட கொடுத்திருக்காங்க? பகவான் சூரிய தேவனுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப கீதையோட லைஃப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 120 மில்லியன் ஆண்டுகள் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கீதை கேமான் எர்த் இது வந்து மகாபாரதத்துல ஆண்டின் பர்வா அப்படின்ற ஒரு பாகத்துல இருக்கு. கீதையின் வரலாறை பின்வருமாறு அறியலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் ரெஃபரன்ஸ். சரிங்களா? மகாபாரதத்துல இருந்து எடுத்து கொடுத்த விஷயங்கள். திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடனான இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வான் யாருக்கு கொடுத்தாங்க? மனுவுக்கு கொடுத்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் மனு கிட்ட இருந்தா மனிதர்களா உருவானாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாகுக்கு கொடுத்தார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ராமச்சந்திரன் தோன்றிய ரகு வம்சத்தின் முன்னோடி. இஷ்வாகு யாரு? ராமரோட முன்னோர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே மனித சமூகத்தில் பகவத்கீதை இருந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கலியுகம் 5,120 ஆண்டுகள் கிட்ட கடந்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கீதை பூமிக்கு வந்தது இந்த அளவுகோல் படி நம்ம கால்குலேட் பண்ணா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னில இருந்து இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாவின் காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எர்த்லி இயர்ஸோட
ஒரு ஆண்டுகள் 1,00,000 ஆண்டுகள் முடியும் போது பிரம்மாவுக்கு எப்படி இருக்குமா, ஒரு நொடி பொழுதா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மாதாஜி 4.6 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अजोऽपि ययात्मा भूतानामीश्वरोऽपि सन् प्रकृतिं स्वामधिष्ठाय संभवाम्यात्ममायया। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். நான் பிறப்பற்றனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஈஸ்வரா பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம், பகவத்கீதையில பார்த்தோம் இல்லைங்களா? அதில் நம்ம இதற்கு முன்னாடி இருந்த ஸ்லைட்ல என்ன பார்த்தோம்? பகவானுக்கு பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே தெரியும், ஆனா ஆத்மாவுக்கு எல்லாமே தெரியாது அப்படின்ற நம்ம இங்க பார்த்தோம். இப்போ பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? பிறப்பற்றவன். பகவானுக்கு பிறப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் பகவானோட உடல் திவ்யமானது. அவங்களுக்கும் சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது எட்டர்னல். நம்மளுக்கு கிராஸ் பாடி இருக்கும், பஞ்சபூதங்களான சரீரம், அதுக்கப்புறம் ஸ்தூல சரீரம் இருக்கும், அதற்கப்புறம் ஆத்மா இருக்கும், சச்சிதானந்த ஸ்வரூபத்துல திவ்யமா இருக்கும். சரிங்களா? ஆனா பகவான் திவ்யமான உடல் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், எல்லாருமே உயிர்வாழிகள் நம்ம எல்லாருமே யார்கிட்ட இருந்திருக்கோம்? பகவான் திருவுடல் இருந்து, திருமேனில இருந்தா வந்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எல்லாருக்குமே இறைவன் யாரு? பகவான். அதான் எல்லாருக்குமே, வெறும் மனிதர்கள் மட்டும் கிடையாது. அதுவும் நம்ம ஹிந்து அப்படிலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி மட்டுமே கிடையாது. எல்லா உயிர்வாழிகளுக்குமே யார் இறைவன்? பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். எப்பெல்லாம் பகவான் அவதாரம் எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவங்களோட அந்த சச்சிதானந்த ஸ்வரூபத்திலேதான் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க. நம்ம இது மாதிரி இந்த கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி இதெல்லாம் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மாதாஜி 4.7 ஸ்லோகம். மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுருஜாம்யகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது எப்பெல்லாம் அதர்மம் ஆதிக்கம் செலுத்துதோ அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். என்ன மாதிரி எடுக்கிறாங்க? அவங்களோட திவ்யமான திருமேனியோட அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப கம்சன் இது கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தப்ப பாத்தீங்கன்னா நிறைய என்னது இருந்தாங்க, அசுரர்கள்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? பூமியில பாரம் தாங்காம இருந்தது அசுரர்களோட ஆதிக்கத்தினால. அப்படின்னால பூமி மாத்த என்ன பண்ணாங்க? முறையிட்டாங்க பிரம்மா கிட்ட. பிரம்மா அப்புறம் தேவர்களோட பகவான் கிட்ட முறையிட்டாங்க. அப்ப பகவான் கிருஷ்ண அவதாரம் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்கி இருக்கோ அப்பெல்லாம் என்ன பண்றாங்க? பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.8 ஸ்லோகம். மாதாஜி. சுஜித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகம் தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. இப்ப நம்ம பார்க்கறதெல்லாம் ஈஸ்வரா பகவானை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம்? பகவான் எல்லாமே தெரிஞ்சவங்க, அதாவது முக்காலமும் தெரிஞ்சவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் பிறப்பற்றவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். திவ்யமான திருவுடலோட எப்பயும் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்கன்றத பார்த்தோம். எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்கி இருக்குதோ அப்பெல்லாம் பகவான் தோன்றாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எதற்காக? 3 காரணங்கள். ஒண்ணு பக்தர்களை காத்து, சரிங்களா? அத சாதுக்கள், பக்தர்கள் இவங்களை எல்லாம் பாதுகாக்கிறதுக்காக. ஏன்னா அதர்மம் நடக்கும்போது யாரு அதுல கஷ்டப்படுவாங்க? பக்தர்களும் சாதுக்களும் இல்லைங்களா? அப்ப பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து, யாரெல்லாம் அதர்மத்தை செய்யறாங்களோ அவங்களாம் அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக
இப்ப பாத்தீங்கன்னா துஷ்டர்கள் இருக்கும்போது என்ன ஆயிருக்கும், தர்மம் வந்து நிலைப்பாட்டுல இருந்திருக்காது இல்லைங்களா. அப்ப அதெல்லாம் மறுபடியும் சரிவர கொண்டு வர்றதுக்காக பகவான் வந்து நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம ஹிரண்யகசிபுவை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, தன்னைதான் கடவுளா கும்பிடணும், தன்னைதான் எல்லாரும் கடவுளா கும்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே என்ன சொன்னாங்க, அவங்க கம்பல் பண்ணாங்க இல்லைங்களா. அப்புறம் அவங்களுக்கு என்ன, எல்லாரையும் அவங்க தன்னோட ஆதிக்கத்துல வச்சிருந்தாங்க. உலகத்தையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஸ்வர்க்கம், இது தேவர்கள் எல்லாருமே தன்னோட ஆதிக்கத்துல. அப்போ அதனால என்ன ஆகுது, சாதுக்கள் பக்தர்கள் என்ன ஆகுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு பகவானே தான் வழிபாடணும் விருப்பம் இருக்கும். ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து ரொம்ப அந்த அதர்மம் செஞ்சதுனால தன்னைதான் வழிபாடணும்னு சொல்லிட்டு அவங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வரம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்களை யாராலும் ஈஸியா அவங்களை என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது. அப்படின்னு பயத்துல என்ன பண்றாங்க, விருப்பமே இல்லைனாலும் அவங்கள வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்களா. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது, அதர்மம் தலை தூக்கி இருக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த மாதிரி நேரத்துல பகவான் என்ன பண்ணாங்க, நரசிம்மரா அவதாரம் எடுத்தாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்போ பிரகலாதரையும் காப்பாத்தி மத்த எல்லாரையும் பாதுகாக்கிறாங்க, துஷ்டர்களை அழித்து ஹிரண்யகசிபு அழிக்கிறாங்க, தர்மத்தின் கொள்கைகளை மறுபடியும் பகவானே வழிபாடு செய்யறதுக்கான ஏதுவான விஷயங்கள், அப்புறம் தர்மம் எதெல்லாம் வேதத்தில் தர்மம்னு இருக்கோ அது எல்லாத்தையும் மறுபடியும் நிலைநிறுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்படி இந்த மாதிரி விஷயத்துக்காக பகவான் என்ன பண்ணாங்க, யுகந்தோறும் ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.9 ஸ்லோகம். நைஸ் மாதாஜி. ஸ்ரீநாத் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்பதः ஜக்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதின அர்ஜுனः. அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த ஜட உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறீங்களா. பகவானை பத்தி நிறைய இப்ப 4-5 ஸ்லோகங்கள் நம்ம என்ன பண்ணோம், பகவானை பத்தி நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி பகவானோட தோற்றம், அவங்களோட செயல்கள் எல்லாத்தையும் யாரு வந்து திவ்யமானது, பகவானோட செயல்கள் எல்லாமே திவ்யமானது என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ, நல்லபடியா இதெல்லாம் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு யார் இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அவங்களுக்கு தாற்பயம் புரிஞ்சிடும், பகவான் தான் சர்வ காரணம், பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சிடும். எது நிதர்சனம் எது நிதர்சனம் இல்ல, இந்த ஜட உடல் நித்தியமானதில்ல, இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நித்தியமானதில்ல அப்படின்ற புரிதல் ஏற்படும். அதுக்கப்புறம் நித்தியமானது ஆத்மா, நித்தியமானது பகவான், நித்தியமானது பக்தி. அப்ப இந்த விஷயத்திலும் அவங்களுக்கு புரிதல் ஏற்படும். அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பக்தி சேவையில ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி யார் இருக்காங்களோ அவங்க மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறப்பெடுப்பதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். அப்ப அவங்க எங்க இருப்பாங்க, இந்த ஜட உலகத்தில் இல்லைன்னா நம்ம எல்லாம் எங்க இருப்போம், பகவானோட நித்தியமான உலகம் கோலோகம் வைகுண்டத்துல இருப்போம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணருக்கும் நம்ம அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பகவானோட வடிவம் என்னது, சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஆன்மீகம், நம் அனைவரின் வடிவம் தற்காலிகமானது. நமக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 3 லேயர்ஸ் உண்டு. ஒண்ணு வந்து ஆத்மா சச்சிதானந்த ஸ்வரூபமா இருக்கும், இன்னொன்னு வந்து ஸ்தூல சரீரம் சொல்லுவோம், அதுதான் வந்து மனம் புத்தி அகங்காரம், இது 3ம் சேர்ந்தது. அப்புறம் வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சரீரம், நம்ம இப்ப பார்க்கணும் இல்லைங்களா, இந்த பஞ்சபூதங்களான சரீரம். இந்த 3 விஷயமும் நம்ம கிட்ட இருக்கும். நம்ம எப்பெல்லாம் வந்து பிறவி எடுக்கிறோமோ அப்போ இந்த கிராஸ் பாடி பஞ்சபூதங்களான சரீரம் மாற்றம் பெற்றுக்கிட்டே இருக்கும். சரிங்களா, அந்தந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு உடல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்தூல சரீரம் இருக்குங்களா, மனம் புத்தி அகங்காரம், அதுலதான் நம்மளோட ஆசைகள், நம்மளோட குணம், அதுக்கப்புறம் நம்மளோட கர்மா, நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அதற்கான பலன், அது அந்த விஷயங்கள்லாம் அமைஞ்சிருக்கும். சரிங்களா, அப்போ அது என்ன பண்ணும், சோலோடையதான் இருக்கும் எப்பயுமே. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்து நம்மளோட கர்ம பலன், நம்மளோட ஆசை குணத்தை பொறுத்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அடுத்த பிறவி கிடைக்கும், ஸ்தூல சரீரம் நமக்கு அமைப்பு பெறும். சரிங்களா, அப்ப அந்த ஸ்தூல சரீரத்தை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பிறப்பு இறப்பு அப்படின்னு அந்த சுழற்சியில நம்ம இருப்போம். ஆனா பகவானுக்கு இப்படி எல்லாம் உண்டானா கிடையாது. பகவானுக்கு எப்பவுமே சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நாம் கட்டுப்படுத்தப்படுகின்றோம் மாயையால், கிருஷ்ணர் மாயையின் கட்டுப்பாட்டாளர். பகவான் தான் இந்த முக்குணங்களை உருவாக்குறாங்க இல்லைங்களா.
அப்போ அவங்களோட கட்டுப்பாட்டுல இந்த முக்குணங்கள் இருக்கும். ஆனா நம்ம இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருப்போம். சரி, நம்ம ஏன் இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கணும்? நம்ம இதுல இருந்து வெளியில வர முடியாதுன்னா கண்டிப்பா வெளியில வர முடியும். எப்படின்னா பகவான் மேல பக்தி பண்றதன் மூலியமா. பகவானை நம்ம பக்தியால வழிபாடு பண்ணும்போது இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இருந்து நம்ம வெளியில வந்து பகவானோட அதாவது சுத்த சத்துவகுணத்துல நம்ம இருப்போம், பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 4.10 ஸ்லோகம். Nice, Mataji. Ramakrishnan Prabhuji, Hare Krishna. Hare Krishna Prabhuji. Tam yeva viditviti mrityum eti nanaya panta vidyate yanaya. Hare Krishna. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. So much. Thank you so much. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணமடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவராகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பற்றுதல், பயம், கோபம் இது மூணுமே நம்மளுக்கு எதோட சம்பந்தப்பட்டது? இந்த உலகத்தோட சம்பந்தப்பட்டது, ஜட உலகத்தோட சம்பந்தப்பட்டது. ஆசை ஏற்படும் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஆசை ஏற்படும். அப்ப பற்றுதல் ஏற்படுது. ஒரு பொருள் மேலேயோ ஒரு விஷயத்தின் மேலேயோ நம்மளுக்கு பற்றுதல். அது கிடைக்குமோ கிடைக்காதுன்னு போது பயம் ஏற்படும் இல்லைங்களா? அப்புறம் இது தாண்டி இன்னுமே பிறப்பு இறப்பு இதெல்லாம் யோசிக்கும் போதும் பயம் ஏற்படும். அப்போ ஆசை நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்துல என்ன ஆகுது? கோபம் வரும் இல்லைங்களா? அப்போ இந்த மூணுமே என்ன ஆகும்? நம்மள கோபம் வந்தா நம்ம அதர்மம் தான் பண்ணுவோம் இல்லைங்களா? கோபம் வந்து யாரும் தர்மத்துல பண்ணுவாங்கன்னா பண்ணுவாங்க. யாருன்னா பகவானை யாராவது துவேஷிச்சாங்கன்னா அவங்கள வந்து கோபத்துல வந்து திருத்தி கொண்டு வராங்க இல்லைங்களா? அதாவது யாரு? அர்ஜுனர், ஹனுமான் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? பகவானுக்காக கோபப்படுறாங்க. அது சரி. ஆனா நம்மளோட சொந்த ஆசைக்காக அது கிடைக்காத பட்சத்துல நம்ம கோபப்படும் போது என்ன ஆயிரும்? நம்ம அதர்மத்துல நம்மள ஈடுபட வச்சிருவோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு இதெல்லாம் வந்து ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயம். அதுல கிடைக்காத பட்சத்துல அந்த ஆசைகள் நம்மளுக்கு நிறைவேறாத பட்சத்துல நம்மளுக்கு வரக்கூடிய விஷயங்கள், அதனால அதர்மம் செய்யறோம் இல்லைங்களா? அப்ப அந்த விஷயத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு முழுதும் எண்ணில் லயித்து பகவான் மேல நம்மளோட மனதை நிலைநிறுத்தி என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் யாரு பகவான் கிட்ட சரணம் அடைகிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஏற்படும்? டிரான்சென்டென்டல் நாலேஜ் ஏற்படும் இல்லைங்களா? நித்தியமானது ஆத்மான்ற அந்த தாத்பரியம் தெரிய வரும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். நிறைய பேரு தூய்மை அடைஞ்சு பகவானோட லோகத்தை அடைஞ்சிருக்காங்க. இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர் ஆகின்றனர். அதாவது இந்த மாதிரி யாரெல்லாம் பகவானை பக்தி செயல் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் என்ன ஏற்படும்? பகவான் மேல ரொம்பவே அன்கண்டிஷனல் லவ். சரிங்களா? திவ்யமான அன்பு, எதையும் எதிர்பார்க்காத சுத்தமான பரிசுத்தமான அன்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 4.12 ஸ்லோகம். ஒரு நிமிஷம் மத்தாஜி, இந்த ஸ்லோகம் விட்டுட்டேன். உஷா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா மாம் பிரபத்யந்தே தாம்ஸ்ததைவ பஜாம் யஹம் மம வர்த்தமானோ வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதற்கு முன்னாடி ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? பகவான்கிட்ட சரணம் அடையும் போது நம்மளுக்கு முழுமையான ஞானம் ஏற்படும். அதனால நம்ம தூய்மை அடைகிறோம், பாபத்திலிருந்து விடுபடுறோம் இல்லைங்களா? இது மூணு தான் நம்மளுக்கு பாபத்தை ஏற்படுத்த வைக்கும். பற்றுதல், பயம், கோபம் இது மூணு இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கும்போது நமக்கு என்ன ஏற்படும்? செயல்கள் செய்வோம் இல்லைங்களா? அதுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்லாம் அது நம்மள பாபத்துல கொண்டு போய் விடும். ஆனா யார் ஒருத்தங்க பகவான்ட்டு சரணம் அடைஞ்சு தூய்மையான பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களோ அவங்க தூய்மை அடைகிறாங்க. பாவம் செஞ்சிருந்தாலும் அது புனிதமாகுது, அதாவது அதெல்லாம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம்? அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இது என்ன விதத்துல நம்ம எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா, எல்லாருமே நேரடியா பகவான் கிருஷ்ணர்கிட்ட பக்தி பண்ணி சரணம் அடையிறதுன்றது அவ்வளவு பார்க்க முடியறது இல்லை இல்லைங்களா?
நிறைய பேர் என்ன பண்ணுவோம், வேற வேற விஷயங்கள் நம்ம ஆசைப்பட்டு வேற வேற விஷயங்கள் அனுகிரகம் பண்ற தேவர்கள் கிட்ட நம்ம சரணமடைகிறோம் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்துல நல்ல பணம் இருக்கணும், நிறைய இருக்கணும்னா மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுவோம். சிறந்த ஞானம் வேணும் இந்த ஜட உலகத்துல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரஸ்வதி அம்மாவை வழிபாடு பண்றோம். அந்த மாதிரி விக்னங்கள்லாம் தொலையணும் அப்படின்னா இவங்க பிள்ளையார நம்ம வழிபாடு பண்றோம். இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு இந்த ஜட உலக ஆசைக்கு ஏத்த மாதிரி நம்மளோட வழிபாட்டு முறை இருந்து தேவர்கள்கிட்ட சரணமடைகிறோம் அப்படின்னா அதற்கேத்த மாதிரி அனுகிரகம் கிடைக்கும். அதே எனக்கு இந்த ஜட உலகத்தில் எதுவும் வேண்டாம், பகவானே நீங்களே தான் வேணும் அப்படின்ற விஷயத்துல நம்ம சரணாகதி அடையும் போது பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட உள்ள பாபங்கள்லாம் தொலைச்சு நம்மள பகவான்கிட்ட ஏத்துப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். அப்ப இது எதனால எல்லாருமே பகவான்கிட்ட நேரடியாக சரணம் அடையிறது இல்லை அப்படின்னா இந்த ஜட உலகத்தில இருந்து அந்த அளவு ஒரு பற்றற்ற நிலை ஏற்படாது இல்லைங்களா? ஆரம்பத்திலே ஏற்படாது. சிறிது சிறிதா போக போக இதெல்லாம் நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்றது தெரிய தெரிய நம்மளுக்கு பகவான் தான் நித்தியமானவங்க, எப்பயுமே நம்ம கூட பரமாத்மாவா இருக்காங்க. அப்புறம் அது முழுக்க முழுக்க உண்மையான அன்பின் பரிமாற்றம். கிருஷ்ணரோட வழிபாடுன்றது அன்பின் பரிமாற்றம். அந்த நிலைக்கு பகவான்கிட்ட சரணம் அடைவதுன்றது கொஞ்சம் மெதுவா எப்படி எல்கேஜி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் +2 முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லபடியா அவங்க வாழ்க்கையில வராங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பரிமாற்றத்தில் தான் அது வரும். அதனால பகவான் என்ன பண்றது இல்லை, யாரையும் கம்பல் பண்றது இல்லை, என்ன மட்டும்தான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ரூல் போடுறது இல்லை. ஏன்னா அன்புன்றது இயல்பா வரக்கூடியது. பகவானை நம்ம நிறைய தெரிஞ்சுக்க பகவானோட லீலைகள் குணங்கள் தெரிய நமக்கு என்ன ஏற்படும், பகவான் மீது அன்பு ஏற்படும். அப்ப அந்த அளவு நம்மளுக்கு நிறைய கேட்க அந்த புரிதல் வரும்போது நம்ம பகவானை சரணம் அடைவோம். அதற்கு முன்னாடி வரைக்கும் என்ன நம்மளுக்கு விருப்பங்கள் இருக்கும்னா இந்த ஜட உலகத்தில் உள்ள சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ரொம்பவே ஈர்ப்பு ஏற்படும். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட வழிபாட்டு முறைகளை நம்ம வச்சிருப்போம் இல்லையா? அப்ப அதை தான் நம்ம இங்க பார்க்கணும். அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலனளிக்கின்றேன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பிதாவின் மகனே எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். 4.12 ஸ்லோகம். ஜானகிராம் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. காங்ஷந்த கர்மானாம் சித்திம் பஜந்த ஹ்ய தேவதா க்ஷிப்ரம் ஈஹி மனுஷே லோகே சித்திரபவதி கர்மஜா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இங்க பார்த்தோம் இல்லைங்களா, அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணம் அடைகிறார்களோ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வேணும், அதற்காக ஒரு யாகம் யஜ்ஞம் பண்ணுவோம். இப்ப மழை வேண்டி நம்ம என்ன பண்ணுவோம், இந்திரனுக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்புறம் சூரிய பகவானுக்கு பூஜை பண்றோம். இந்த மாதிரி நிறைய நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு பலனை வேண்டி நம்ம பூஜைகள் பண்றோம் இல்லைங்களா? அப்ப பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் அத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. இதற்கும் வேதத்துல மார்க்கம் உண்டு சரிங்களா? இந்த உலகத்துல நம்ம வேணுங்கிற விஷயங்களை நல்லபடியா அனுபவிக்கிறதுக்கும் மார்க்கங்கள் உண்டு. அதற்கேற்ற பூஜைகள் யாகங்கள் யஜ்யங்கள் உண்டு. அதற்கான பலஸ்ருதி உண்டு. அதை நல்லபடியா யாரு ஃபாலோ பண்றோமோ அதற்கான பலனை நம்ம தேவர்கள் கிட்ட இருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா தேவர்களையும் உருவாக்குனது யாரு, பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 4.13 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः तस्य कर्तारमभिमां विद्य कर्तारमव्ययम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வர்ணாசிரமத்தை உருவாக்குனது பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அப்போ இப்ப நம்ம நிறைய பார்க்கணும்ல பிரிவுகள். இந்த சமூகத்துல பாத்தீங்கன்னா பிரிவுகள் இருக்கு, ரிலிஜன் வைஸ் பிரிவுகள் இருக்கு, நிறத்தின்படி பிரிவுகள் இருக்கு, ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு இல்லைங்களா?
ஆனா ஒரே பிரிவு தான் பகவான் உருவாக்குனது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா, சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம். அந்த குணத்திற்கு ஏத்த மாதிரி பகவான் வந்து இந்த சமுதாயத்தை எப்படி பிரிச்சிருக்கிறாங்க, 4 வகையா பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 3 வித இயற்கை குணங்களுக்கு குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும், குணங்கள்ல இருந்தா செயல்கள் இல்லைங்களா. நம்ம இப்ப நல்ல எண்ணத்தோட இருந்தோம்னா நல்ல செயல்கள் ஈடுபடுவோம். நம்ம ரஜோகுணத்துல இருந்தோம்னா கொஞ்சம் சுயநலமா இருப்போம். தமோ குணத்துல இருந்தோம்னா அதர்மத்துல இருப்போம் இல்லைங்களா. அப்ப 3 குணங்களும் குணத்திலிருந்து தான் செயல்கள் வருது அப்படின்ற போது இந்த குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தில் 4 வகையான பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னு பார்க்கணும். அப்ப என்னென்ன 4 வகைகள்? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் அப்படி 4 பிரிவுகள். சரிங்களா. பிராமணர்கள் எல்லாரும் சத்துவ குணத்தில் உள்ளவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சத்திரியர்கள் எல்லாரும் ரஜோகுணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத பார்க்கலாம். வைஷ்யர்கள் ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்திருப்பாங்க. அதே சூதரர்கள் தமோ குணத்தின் நிலைப்பாட்டுல இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்ப சமூகம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு? 4 வகையா பிரிக்கப்பட்டிருக்கு. அதனால பிராமணர்கள் எப்பயுமே வந்து சத்துவ குணத்தில் இருக்கிறதுனால வேதங்கள் எல்லாத்தையுமே நல்லபடியா குணங்களின் அடிப்படையில் நம்ம வந்து 13வது அத்தியாயத்துல இருந்து 18 வரைக்கும் நம்ம பார்ப்போம். சரிங்களா. அப்ப இன்னும் ஆழ்ந்த ஒரு புரிதல் நம்மளுக்கு ஏற்படும். அப்ப பிராமணர்கள் போது அவங்க எப்படி இருப்பாங்க? சத்துவ குணத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சரிவர தெரிஞ்சிருக்கும். தர்மம், அதர்மம், வேதங்கள் இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த கைடன்ஸை யாருக்கு கொடுப்பாங்க? சத்திரியர்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா. அவங்க ரஜோ குணத்துல இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? பிராமணர்களோட அறிவுரைப்படி தன்னோட ராஜ்யத்தை நடத்துவாங்க. அப்ப இவங்க தர்மம் அதர்மத்தை இவங்க என்ன பண்றாங்க? நிலைநாட்டுறாங்க. அதற்கேற்ற மாதிரி வைஷ்யர்களும் சூதரர்களும் இருப்பாங்க. இப்படி அமைக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் வந்து அந்த காலத்துல உண்டு. இப்பயும் கம்பெனில எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் இல்லைங்களா. அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்லாம் பிரிவுகள் இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து பார்த்தோம்னா நம்ம இந்த ஒரு நிலைப்பாட்டுலதான் அந்த அமைப்பு இருக்கும். சரிங்களா. அப்போ மூன்று வித இயற்கை குணங்களுக்கு அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தில் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதெல்லாம் பகவான் தான் படைச்சாங்க. ஆனா பகவான் இதற்குள்ளார இருக்காங்களா? சத்துவகுணத்தில் ரஜகுணத்தில் இருக்காங்கன்னா கிடையாது. பகவான் எப்பயுமே திவ்யமான குணத்தோட உள்ளவங்க. சரிங்களா. அவங்களோட குணங்கள் லீலைகள்லாம் ரொம்பவே உயர்ந்தது, தெய்வீகமானது. அதனால அவங்க இதற்கு அடியில தாக்கத்துல வரமாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி இந்த ஸ்லோகம் மாம் கர்மாணி லிபத்யந்தே. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலஸ்பிருகா இதி மாம் யோபி ஜானாதி கர்மபீர்ன சபத்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களில் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை எந்த அளவு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அதே அளவுக்கு பியூரிபிகேஷன் நமக்கும் ஏற்படும். சரிங்களா. அதனாலதான் பகவான் என்ன சொல்றாங்க, பகவானை பத்தி பகவான் ரியலைசேஷன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 2வது அத்தியாயத்துல. அந்த மாதிரி பகவானை முழுமையா புரிஞ்சுட்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நமக்கும் அந்த பியூரிபிகேஷன் கிடைச்சு நம்மள என்ன பண்ணுவோம்? பகவானை திருப்தி பண்ணுவோம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கணும். என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. ஏன்னா இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கும் பாத்தீங்கன்னா ஆத்மா எப்படி இருக்கு? சச்சிதானந்த ஸ்வரூபமா இருக்கு, நித்தியமானதா இருக்கு இல்லைங்களா. ஆத்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா? அதாவது ஒரு நம்மளுக்கு இப்ப நிறைய செல்வம் வேணும் அப்படின்னா அது ஆத்மாவுக்கு தேவையா? இல்ல. நம்மளோட இந்த ஜட சரீரம் அதை நம்ம நல்லபடியா பாத்துக்கணும், அப்புறம் நல்ல ஒரு பேர் புகழோட இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் எல்லாமே இந்த சரீரத்தை பொறுத்துதான் இல்லைங்களா, அடையாளத்தை பொறுத்துதான். ஆனா ஆத்மாவுக்கு இதெல்லாம் வேணுமானா கிடையவே கிடையாது இல்லைங்களா. அப்போ என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. அப்ப பகவான் சச்சிதானந்த ஸ்வரூபம் அவங்களுக்கு இந்த ஜட உலகத்துல இருந்து எந்த ஒரு செயலும் பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. ஏதாவது அவங்களுக்கு இந்த ஜட உலகத்துல இருந்து தேவையா அப்படின்னா கிடையாது. அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஆத்மாக்களோட பக்தி, அன்பின் வெளிப்பாடு, அது மட்டும்தான் இல்லைங்களா. ஏன்னா பிரிஞ்சிருக்கிறோம், நம்ம பகவான்ல இருந்து நம்ம பிரிஞ்சிருக்கோம். அப்படின்னும் போது அந்த பக்தி அன்பை மட்டும்தான் பகவான் எதிர்பார்க்கிறாங்க. அப்போ இங்க வேற ஏதாவது உண்டானா கிடையாது. செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றி உண்மை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். அப்ப நம்மளுக்கும் எதுதான் முக்கியம்? பகவான் தான், பக்தி தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நிலைப்பாட்டுல வரும்போது நமக்கும் என்ன ஏற்படாது? செயல்களால் பாதிப்பு ஏற்படாது. அப்புறம் செயல்களின் பலனை நம்மளும் விரும்பவும் மாட்டோம். சரிங்களா. அப்படி இருக்கும்போது நம்மளும் என்ன பண்ண மாட்டோம்? எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருப்போம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
Mataji, 4.17 slokam. Yes, Mataji. Ramakrishnan Prabhuji, Hare Krishna. வேற யாரும் படிக்கட்டும் மாதாஜி. Okay, Prabhuji. Krishna Prabhuji. Sridhar Prabhuji, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhuji. कर्मणो ह्यभिबोद्धव्यं बोद्धव्यं स विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं गहना कर्मणो गतिः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். சரிங்களா? நம்ம எந்த ஒரு செயலும் செய்யறோம் இல்லைங்களா? நிறைய செயல்கள் நம்ம ஈடுபடுத்திருக்கிறோம். அப்ப அந்த செயல்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா நம்ம சரிவர செய்ய முடியுமா? ஏன்னா நம்ம கிட்ட எப்பயுமே ஒரு தவறுகள் செய்யக்கூடிய இயல்பும் உண்டு இல்லைங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள் நம்ம பண்றோம் இல்லைங்களா? யாருமே தவறு செய்யாதவங்க கிடையவே கிடையாது. அப்படின்னும் போது தெரிஞ்சோ தெரியாமல் நடக்கிறது உண்டு. அப்ப செயல்களின் நுணுக்கங்களை மிகவும் உணர்வது மிகவும் கடினம்ன்றது நம்ம எங்க பார்க்கிறோம். அப்போ செயல்களை பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்மா செயல் என்பது என்ன, விக்கர்மா தடைப்பட்ட செயல் என்பது என்ன, அக்கர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. செயல் கர்மான்றது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம் இல்லைங்களா? முதல் 6 அத்தியாயங்களும் கர்மயோகம் பார்த்துட்டு இருக்கோம். இது ஞான யோகம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கர்மத்திற்கான விஷயங்கள் ஞானமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ கர்மா செயல் அப்படின்றது என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பூஜை செய்யறோம், அதுக்கான பலனை எதிர்பார்த்து செய்யறோம் இல்லைங்களா? பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யறோம்னா கிடையாது. நம்ம ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறோம் அப்படின்போது அது கர்மா. விக்கர்மான்றது தடைப்பட்ட செயல். அது அதர்மத்திலாவது தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கிறது. சரிங்களா? வேதத்துல தடை செய்யப்பட்ட செயல் இருக்கும், அதை செய்யறதுதான் விக்கர்மான்றது நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அக்கர்மா அப்படின்றது செயலின்மை. இது என்னன்னா, இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு விஷயமும் எனக்கு வேண்டாம், ஆனா ஒரு பக்தி சேவை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? பகவானை திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள், அதுதான் அக்கர்மா நம்ம சொல்லுவோம். செயலின்மைன்றது இந்த ஜட உலகத்தில் எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் கிடையாது. அந்த அக்கர்மான்ற செயல்கள் எல்லாமே எப்படிப்பட்ட செயல்கள்? பகவானை திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள், அதுதான் நம்ம அக்கர்மான்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ 3 விதமான செயல்கள் இருக்கு. ஒண்ணு இந்த ஜட உலகத்தில் ஒரு ஆசையை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், இன்னொன்னு விக்கர்மா தடைப்பட்ட செயல்கள் அதர்மங்கள், இன்னொன்னு அக்கர்மா பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், இந்த ஜட உலகத்தில் எதுவும் எதிர்பார்த்து செய்யாத செயல்கள். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு நம்ம இங்க பார்ப்போம். விக்கர்மவாதி தடைப்பட்ட செயல்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அவங்கள பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? வேதத்தின் மேல நம்பிக்கை இருக்காது, பகவான் மேல நம்பிக்கை இருக்காது. ஃபர்ஸ்ட் பகவான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? பகவான் யாருன்னு தெரியணும், வேதம் தெரியணும். அப்பதான் இப்ப பகவத்கீதை தெரியும் போதுதான் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியுது. அப்ப நம்மளுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது வேதம் தான். அதையே அவங்க புறக்கணிக்கும் போது அவங்களுக்கு தர்மம் அதர்மம் தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? வேதங்களை பின்பற்றாம இருப்பாங்க. அதனால கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. எப்போ சரியான பாதை தெரியலையோ, சரி தவறு தெரியலையோ, என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? அதர்மம் தர்மம் எல்லாத்தையும் சர்வசாதாரணமா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அதர்மம் செய்யும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படும்? மறுபடியும் கீழான உயிரினங்களை அவங்க மறுபிறப்பு எடுப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஆன்மீகவாதிகள் யாரெல்லாம் ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுறாங்களோ அவங்க இந்த விக்கர்மா அப்படின்றத எப்பயுமே அவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா கிருஷ்ணரை யாரும் அதாவது அசுரர்கள் யாருமே அவங்க கிட்ட பலனை அதாவது தவம் இருந்து பலனை வாங்கி தேவர்கள்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்தாங்க அப்படின்லாம் நம்ம பார்க்கவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா அசுரர்கள் என்ன பண்ணவே முடியாது? கிருஷ்ணர்கிட்ட நெருங்கவே முடியாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்ப ஆன்மீகவாதிகள் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் ஆகிறவங்க என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்க? விக்கர்மா அதர்மங்களை செய்ய மாட்டாங்க. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. அப்ப யாரு விக்கர்மவாதிகளா இருக்காங்களோ, அதர்மம் செய்யறாங்களோ, அவங்க எடுத்த பிறவி மனித பிறவின்றது மிக உயர்ந்தது இல்லைங்களா? ஏன்னா மனித பிறவில மட்டும்தான் நம்மளுக்கு பகவான் யாரு, பக்தி செய்யணும், நம்ம ஏன் இங்க இருக்கோம், எதற்காக இவ்வளவு வித்தியாசத்தோட இருக்கோம், எதற்காக கஷ்டப்படுறோம், ஏன் நல்லவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றாலும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்ப தோணுது? நமக்கு மனித பிறவில தான் தோணுது. அப்ப நம்ம அப்பதான் பகவானை தெரிஞ்சுக்கிட்டு பக்தியில ஈடுபடவும் முடியும். ஆனா அப்படி அந்த பிறவி அவங்க பயன்படுத்தாம இருக்கும் நேரத்துல என்ன ஆகுது? அவங்க எடுத்த மனித பிறவி தோல்வி அடையுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே கர்மவாதி எப்படி இருப்பாங்கன்னா, பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க, வேதங்களை பின்பற்றுவார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அவங்க பக்தி பண்ணுவாங்க,
தர்மத்தை தான் செய்வாங்க. சரிங்களா? வேதத்தெல்லாம் நல்லபடியா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். அவங்க என்ன பண்றாங்க? ஆனா பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க இல்லைங்களா? அதனால அவங்க இப்ப நல்ல நல்ல காரியங்கள் நிறைய சேரிட்டி பண்றாங்க, நிறைய உதவிகரமா இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்ப அந்த பலன்கள் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்வர்க்கத்துல போய் நல்லபடியா அந்த சந்தோஷங்களை அனுபவிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? உபதேவதை உலகத்தையும் அவங்க அடைவாங்க. யாரு ரொம்ப உன்னிப்பா தீவிரமா வழிபாடு பண்றாங்களோ அந்த தேவதேவர்களோட உலகத்தை அவங்க அடைவாங்க. இறுதியில் அந்த பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க? இந்த ஜட உலகத்திலேயே திரும்பி பிறப்பு எடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நரகத்திற்கு போய் எப்படி தண்டனை அனுபவிச்சுட்டு பாபத்திற்கான தண்டனை அனுபவிச்சுட்டு திரும்பி இந்த ஜட உலகத்தில் பிறப்பு எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சவங்களும் என்ன பண்ணுவாங்க? புண்ணிய காரியங்களோட அந்த விஷயங்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்தில் அவங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் திரும்பி என்ன பண்ணுவாங்க? இந்த ஜட உலகத்தில் திரும்பி பிறப்பு எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இவங்களுக்கு கஷ்டம் வராது, ஆனா பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஞானி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம், ஆத்மா நித்தியமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? பகவானுக்கு பக்தி செயல் ஈடுபடுறதுன்னு பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க? இந்த உலகத்தில் மறுபிறப்பு அப்படின்றதுல எதனால ஏற்படுது அப்படின்றதெல்லாம் இவங்க நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப அதுல எல்லாம் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்காம என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவைக்கு வருவாங்க. இவங்கதான் மிகவும் உயர்ந்தவர்கள். ஆத்மா அடைய வேண்டிய இடத்தை சரிவர இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இவங்க மிகவும் உயர்ந்தவர்களா நம்ம பார்க்கிறோம். அக்கர்மவாதிகளை, ஞானிகளை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.18 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु सयुक्त कृत्स्न कर्म कृत. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. தேங்க்யூ so much. கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். சரிங்களா? நம்ம நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா? தினப்படி அது எல்லாமே நம்ம பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தோம் அப்படின்னாலே நம்ம உன்னத நிலையில இருக்கிறோம் அப்படின்றதான் இங்க அர்த்தம். கர்மா அப்படின்றது நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? உதாரணத்துக்கு நம்ம இப்போ உணவு எடுத்துக்கிறோம், அது ஒரு செயல் தான் இல்லைங்களா? நம்மளுக்கு பிடிச்ச உணவை நம்ம எடுத்துக்கிறோம், அது செயல். அதிலே கர்மாவில் அக்கர்மாவை அதே உணவு ஆனா நம்ம எடுத்துக்கிறது, ஆனா அக்கர்மாவா அது எப்படி இருக்கும்? பகவானுக்கு சம்பந்தப்பட்ட செயலா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நேற்றுக்கு அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்? ஃபுட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணுன்றதை நம்ம நல்லபடியா பார்த்தோம். அப்ப அதே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதே ஃபுட்டை எடுத்துக்கிறோம்னா அது செயல்தான், நம்மள திருப்தி பண்றதுதான். ஆனாலும் அது என்னது? பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கும் போது அது நம்மளுக்கு அக்கர்மா அப்படின்றது ஆகுது. அதே மாதிரி அக்கர்மா நம்ம பிரசாதம் தான் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஆனா அதுவே கர்மா, அதுலயே நம்மளோட கர்மாவும் அடங்கியிருக்கு. நம்ம உணவை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நம்மளோட இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கான உணவை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்னு சாண்டிங் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பேசுறோம் சரிங்களா? ஒரு செயல் செய்யறோம், பேசுறதுக்கு விருப்பப்படுறோம் அப்படின்னும் போது நம்ம வேற ஏதோ ஒரு காரியத்தை நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அவ்வளவு உயர்ந்ததா இருக்கு. அதே ஆனா நம்மளுக்கு தேவையானது அதாவது ஜட சரீரத்தை பாதுகாக்கிறதுக்கு, இங்க சுத்தி உள்ளவங்க இல்லாட்டி அன்பை காண்பிக்கிறதுக்கு, அப்புறம் சுத்தி உள்ளவங்களுக்கு எல்லாம் உதவியா இருக்கிறதுக்கு அது எல்லாமே நம்ம அவசியம் செய்யணும். சரிங்களா? அது செய்யக்கூடாது, நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி என்னைக்குமே பகவான் செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட செயல்கள் எல்லாம் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை நம்ம ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம நல்லபடியா பார்க்கிறோம். அப்படின் போது இப்ப சாண்டிங் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அப்ப கர்மா செயல், சாண்டிங்கிறது ஒரு செயல், நான் ஒரு வார்த்தைகளை உச்சரிக்கிறேன் இல்லைங்களா? அப்ப அது செயலாகுது. அதே அக்கர்மானும் போது அதே பகவான் நாமமா இருந்தது அப்படின்னா அது பகவான் சம்பந்தப்பட்டது இல்லைங்களா? அப்ப என்னோட செயல், பேசுற செயலும் அது பகவான் சம்பந்தப்பட்டதா இருக்கனால அக்கர்மா ஆகுது. அதே மாதிரி நான் பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறேன் அப்படின்னும் போது அது அக்கர்மா, அதுல என்னோட செயலும் அடங்கிடுது இல்லைங்களா? என்னோட பேசும் திறனும் அதுல அடங்கிடுது. அப்போ இந்த மாதிரி கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் இது மாதிரி இப்ப நம்ம 2 விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? இதே மாதிரி நம்ம எந்த செயல்ல ஈடுபட்டிருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? அதை பகவான் சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம அதை
மாற்றிக்கணும். சரிங்களா? நம்ம ஆபீஸ்ல வேலையை செஞ்சாலும் நம்ம என்ன செய்யறோம், அங்க கம்பெனிக்காக தான் வேலை செய்யறோம், வீட்டுக்காக தான் வேலை செய்யறோம். ஆனாலும் அதுல இருந்து ஒரு பகுதி நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண பக்தி சேவைக்காக நம்ம ஒதுக்கணும். பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், இல்லைன்னா பகவத்கீதை பாகவதம் யாருக்காவது வாங்கி கொடுக்கறது, டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு நம்ம உதவி பண்றது, இந்த மாதிரி நம்மளோட அந்த நேர ஒரு அளவு பணத்தை நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது என்ன ஆகுது, கர்மாவில் அக்கர்மா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இப்ப நம்ம வீட்லயே நம்ம மெயின்டைன் பண்றோம், குக்கிங் பண்றோம் அப்படின்னா வெறும் ஃபேமிலிக்கு மட்டும் பண்றோம் அப்படின்பது அது கர்மா. அதே நம்ம பகவானுக்காக செய்யறோம் அப்படின்பது அது அக்கர்மா ஆகும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நம்ம செயல்களே நம்ம பகவான் சம்பந்தப்படுத்தி நம்ம செய்யும்போது அது மிகவும் உயர்ந்த ஒரு விஷயமாகுது. அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்பதான் நம்மளுக்கு அந்த கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்னு நம்ம நல்லபடியா அங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.34 ஸ்லோகம். ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। तद्विद्धि प्रणिपादेन परिप्रश्येन सेवया उपदेशन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இப்போ 4.34 ஸ்லோகத்துல நம்ம என்ன பகவான் குறிப்பிட்டிருக்காங்கன்றது பார்க்கலாம். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய், உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப நம்ம இப்போ நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா, பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அது எப்படி பண்றது அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் எல்லா செயலையும் நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப அதுக்கு நமக்கு யாரு தேவை, குரு தேவை. குரு இருந்தாதான் நம்மள சரியான பாதையில நம்மள கைட் பண்ணுவாங்க. அது என்ன மாதிரி குருவா இருக்கணும், பரம்பரையில இப்ப நம்ம 4 பரம்பரை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 4 பரம்பரையில, ஏன்னா அவங்கதான் பகவான் கிட்டே இருந்து நேரடியா உபதேசங்களை வாங்கினவங்க. அவங்கள நம்ம ஒருத்தவங்களை நம்ம ஃபாலோ பண்ணி அந்த குரு கிட்டே நம்ம கைடன்ஸ் வாங்கி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் அக்கர்மா ஆக்கணும், நம்மளோட கர்மத்தை எல்லாத்தையும் அக்கர்மாவா நம்ம மாத்திக்கணும். அப்ப ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகள் கேட்டு, எப்பயுமே நம்ம என்ன பண்ணா ஹம்பிள்னஸ் ரொம்பவே முக்கியம். சரிங்களா? நம்ம ஆன்மீகத்துல இருக்கிறோம் அப்படின்னாலே ரொம்ப என்ன பண்ணணும், இந்த ஹம்பிள்னஸ். நீங்க எந்த ஒரு டிவோட்டிஸையும் பாத்தீங்கன்னா இதற்கு நிறைய விஷயங்கள்லாம் வர ஸ்லைட்ஸ்ல வரும், குணங்களின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது. அப்ப அடக்கம் அப்படின்றதுதான் முதல் ஸ்டெப்பாவே இருக்கும். சரிங்களா? அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்து, இது நம்ம நிறைய பார்த்திருக்கோம் சரித்திரத்திலையும். ராமர் என்ன பண்ணாங்க, பகவான் தான் இல்லைங்களா, ராமரும் வந்து அவதாரம் தான், பகவான் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அவங்க குரு கிட்ட போய் குருகுலத்தை அவங்க ஞானத்தை எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் பகவானோட லீலைகள் நமக்கு வழிகாட்டுற விஷயமாவே அமையும் அப்படின்றது. அதே மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்ணாங்க, சாந்தியப்ப முனி கிட்ட அவங்க குருகுலம் போனாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். வேதத்தை கொடுத்ததே பகவான் தான். அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்ணாங்க, குரு கிட்ட போய் எடுத்துக்கிறாங்க ஞானத்தை. அப்ப நமக்கு வழிகாட்டுறாங்க அப்படின்றத நம்ம அங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய்து, இந்த 3 விஷயத்தை நம்ம குரு கிட்ட அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், குரு எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, உண்மையை கண்டவர்களான அப்படின்பது பகவான் யாரு, பக்தி யாரு, எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். இந்த ஜட உலகத்துல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்ற மார்க்கம் உங்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா. வேதங்களை நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், உடலல்ல ஆத்மா அப்படின்ற விஷயம்ல நல்லபடியா புரிதலோட இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க, நல்லா தெரிஞ்சவங்க கிட்டதான் நம்ம வழி கேட்டா அவங்க வழியை சொல்ல முடியும் இல்லைங்களா. அப்ப தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள்கிட்ட நம்ம சரணமடைஞ்சு அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க, நல்ல ஞானத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்கறது ஞான யோகம். ஞானத்தை பெறுவதற்கான வழிகளை பார்க்கிறோம், பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், செயல்கள் எப்படி பண்ணணும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த ஞானத்தை யார்கிட்ட இருந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு 4வது அத்தியாயத்துல பார்த்த விஷயங்கள். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, ஏவம் பரம்பர பிராப்தம், கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கின்றார். யயாதமாம் பிரபாதியந்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கர்மயோகம் கர்மண்யோ அப்படி போத்தவ்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஞான யஜ்ஞ பரந்தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் தத்விதி பிரணிபாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம நல்லபடியா பார்த்தோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.